எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல். இந்த சூப்பர் பொசிஷன் பிரின்சிபலுடைய யூஸ் என்ன அப்படின்னாக்கா, சப்போஸ் நம்மக்கிட்ட மோர் தென் 2 சார்ஜஸ் இருக்குது, n நம்பர் ஆஃப் சார்ஜஸ் கொடுத்துறாங்க அப்படின்னா, அப்போது அந்த n நம்பர் ஆஃப் சார்ஜஸில் ஏதாவது ஒரு சார்ஜ் மற்ற சார்ஜால் டோட்டலாக எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணக்கூடிய ஒரு டாபிக் தான் சூப்பர் பொசிஷன் பிரின்சிபல். ஸோ இந்த இடத்துல 2 சார்ஜ் தான் இருக்குது. 2 சார்ஜுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. ஸோ ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பை செகண்ட் சார்ஜ் டியூ டு ஃபர்ஸ்ட் சார்ஜ் நம்ம இந்த ஈக்குவேஷன் சொல்லிடலாம். ஆனால் நம்மகிட்ட நம்ம சிஸ்டத்தில் எவ்வளோ சார்ஜஸ் இருக்குது? n நம்பர் ஆஃப் பாயிண்ட் சார்ஜஸ் இருக்குது. அப்போ n நம்பர் ஆஃப் பாயிண்ட் சார்ஜஸ் கொடுக்கும்பொழுது in order to calculate the total force we have to apply the superposition principle. Okay, so let we can apply this principle. This is the system of charge. System of charge என்றது ஒண்ணுமில்ல, சார்ஜஸ் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம கன்சிடர் பண்றோம் பாத்தீங்களா, அதுதான் system of charge. The system of charge which consists of n number of point charges. இந்த சிஸ்டத்துல n number of point charges இருக்கு. டோட்டலா எத்தனை number of charges இருக்கு? n number of point charges இருக்கு. அதுல q1, q2, q3, q4 nth சார்ஜ் வரைக்கும் இருக்கு, qn சார்ஜ் வரைக்கும் இருக்கு. நான் என்ன கால்குலேட் பண்ண போறேன் அப்படின்னா, இந்த சிஸ்டம் ஆஃப் சார்ஜ்ல இந்த q1 சார்ஜ் டோட்டலா எந்த அளவுக்கு மற்ற சார்ஜஸ்னால ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுது அப்படிங்கறத நான் கால்குலேட் பண்ண போறேன். So we are going to measure total force experienced by q1 due to other charges in the system. ஓகேவா? அதை கால்குலேட் பண்ண ஃபர்ஸ்ட் இண்டிவிஜுவலா ஒவ்வொரு பேர் ஆஃப் சார்ஜ் எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லி கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னாக்கா you will get the total force experienced by q1 due to other charges in the system அப்படிங்கறத நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ அந்த விதத்துல இந்த ஃபர்ஸ்ட் சார்ஜுக்கும் இந்த செகண்ட் சார்ஜுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஃபோர்ஸை நம்ம இந்த ஈக்குவேஷன் வச்சு சொல்லலாம். ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பை ஃபர்ஸ்ட் சார்ஜ் டியூ டு செகண்ட் சார்ஜ் தென் கூலம்ஸ் லா அப்ளை பண்ணி சொல்லியிருக்கோம். இந்த இடத்துல r21 கேப் அப்படிங்கிற யூனிட் வெக்டர், இந்த r21 கேப் அப்படிங்கிற யூனிட் வெக்டரோட டைரக்ஷன் தான் இந்த f1 வெக்டர் ஆக்ட் பண்ணுது. இந்த டாபிக் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். சிமிலர்லி இந்த q1 க்கு q2 க்கு இடையில இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதே போல இந்த q1 க்கும் q3 க்கு இடையில இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் பார்க்க போறோம். அதுக்கு இந்த ஈக்குவேஷன் இருக்கு. ஃபோர்ஸ் ஆன் சார்ஜ் q1 due to q3 சார்ஜ். இந்த f13 அப்படிங்கிற இந்த ஃபோர்ஸ் எதுல ஆக்ட் பண்ணுது அப்படின்னாக்கா the r31 cap. இந்த r31 cap வந்து டேக் பண்ண from third சார்ஜ்ல இருந்து the first charge ஒரு யூனிட் வெக்டரோட டைரக்ஷன் இல்லையா, அதோட டைரக்ஷன்ல இந்த f13 அப்படிங்கிற ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். சிமிலர்லி இந்த fourth சார்ஜால இந்த first சார்ஜ்ல இருக்கக்கூடிய ஃபோர்ஸ் தான் f14 வெக்டர் சொல்றாங்க. ஃபோர்ஸ் ஆன் சார்ஜ் q1 due to q4 charge. You can write this like this equation. Similarly, nth charge ஆல the first charge எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும் அப்படிங்கறதுக்கான ஈக்குவேஷன். சோ ஒவ்வொரு சார்ஜும் the first charge மேல இண்டிவிஜுவலா எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுக்குது அப்படிங்கறத நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுனா by we are going to apply the superposition principle. So இந்த இண்டிவிஜுவல் சார்ஜஸ் நம்ம என்ன பண்றோம் இடத்துல ஆட் பண்றோம். So f1 vector is nothing but total force on charge q1 due to other force combination. அந்த நம்ம ஒவ்வொரு வேல்யூ இருக்கிற வேல்யூ வந்து சப்ஸ்டிட்யூட் பண்றோம். சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது எல்லா ஈக்குவேஷனுமே k அப்படி காமனா இருக்கு, வெளியில கொண்டு வந்துறோம். So this is the superposition principle which is used to calculate the if the charges n number of charges given to us. Okay, thank you.